அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா ஒரு வீடியோ. அத்தி செடி ஒரு 2 அடி இருக்குங்க. வச்சு 6 மாதம் ஆகுது. அதுக்குள்ளேயே காய் வச்சுருந்தது. கரெக்டாக வந்து நானும் நிறைய வீடியோஸ்லாம் தேடி பார்த்தேன். இது எப்போ பழுக்குன்னே தெரியல. ரொம்ப நாளாக இருந்தது. ஒரு 3 மாதத்துக்கிட்ட காய் அப்படியே இருந்தது. சின்னதாக ஒரு கோழி குண்டு சைஸ் அளவுக்கு தான். 3 மாதத்துக்கு அப்புறம் ஒரு நாள் திடீர்னு பார்த்தா அந்த பழுக்கிற டைமில் தான் ஒரு 2-3 நாள்லேயே காய் டக்குன்னு அப்படியே பெருசாகிட்டு பழுத்துருது. ஒரே நாள் 2 நாள்லேயே பார்த்தா நல்லா கனிஞ்சி சூப்பராக இருந்துச்சு. பழுத்ததுக்கு அப்புறம் தான் நானே செடியிலேயே பார்த்தேன். நல்ல ஒரு இனிப்பாகவும் இருக்குது. இது எப்படி மரமாக இருக்குமா இல்லை செடியாகவே தான் இருக்குமான்னு எனக்கு ஒன்றும் தெரியல. எங்கள் நர்சரியில் பார்த்தீங்கன்னா நீங்களும் வீட்டில் ஒரு அத்தி செடி வாங்கி வைங்க. நம்மளும் வீட்லேயே காய்ச்சி சாப்பிட்டா மாதிரி இருக்கும். இது என்ன வெரைட்டின்லாம் எனக்கு தெரியல. தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். என் பையனுக்குமே இந்த பழத்தோட டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. டெய்லி பழுக்குமான்னு கேட்டே இருப்பான். நாங்கள் கொஞ்சம் அணில் கொஞ்சம் சாப்பிட்டோம் பழத்தை. நல்லா இனிப்புங்க.